இது வரைக்கும் நம்ம சேனல்ல பண்ணதுலயே இவ்வளோ பெரிய அன்பாக்சிங் கண்டிப்பா நான் பண்ணதே கிடையாது. ஏன்னா இது அந்த அளவுக்கு ஒரு பெரிய ப்ராடக்ட். ஆனா அன்பார்ச்சுனேட்லி இந்த அன்பாக்சிங்கை நான் பண்ண போறது கிடையாது. ஏற்கனவே சர்வீஸ் இன்ஜினியர் வந்து பண்ணிட்டாரு. ஸோ இதுதான் சாம்சங் உடைய சைட் பை சைட் ரெஃப்ரிஜிரேட்டர். நம்ம ஷாப்பிங் மால்ல இல்ல பெரிய பெரிய ஸ்டோர்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய பெரிய ரெஃப்ரிஜிரேட்டர்லாம் வந்து பார்த்திருப்போம். அப்படி இந்த ரெஃப்ரிஜிரேட்டர்ல என்னதான் இருக்குன்னு சொல்லி பல டைம் வந்து யோசிச்சு பார்த்திருப்போம் இல்லையா? நாங்க பார்க்கல, நீங்க சொன்னாலும் ஓகே, இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு, இவ்வளவு பெரிய ரெஃப்ரிஜிரேட்டர்ல என்னதான் இருக்குன்றத நம்ம தெரிஞ்சுக்கலாமே. இந்த வீடியோல நான் சாம்சங் கூட ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். சோ இந்த ரெஃப்ரிஜிரேட்டர்ல அப்படி என்னென்ன டெக்னாலஜிஸ் இருக்குன்றத மட்டும் உங்ககிட்ட சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா 5-in-1 கன்வெர்ட்டபிள் மோட் இதுல கொடுத்திருக்காங்க. நார்மல், சீசனல், வெகேஷனல், எக்ஸ்ட்ரா ஃப்ரிட்ஜ் அண்ட் ஹோம் அலோன். அண்ட் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு மோடில் நம்ம 53% வரைக்கும் கரண்ட்டையும் சேவ் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. அது எப்படி, எதனாலன்றதையும் நான் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் இந்த நார்மல் மோட், ஃப்ரீசர் அண்ட் ஃப்ரிட்ஜ் இது ரெண்டு தான் நமக்கு முக்கியமாக வந்து தேவை, சரிங்களா? இந்த நார்மல் மோடில் என்ன பண்ணுவோம்னா, இந்த ரைட் சைடில் பெரிய கம்பார்ட்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, பெருசாக ரைட் சைடில் நம்ம எப்பவுமே வந்து யூஸ் பண்ணுவோம்ல நார்மலாக திறந்து, அந்த இடத்துல ஃப்ரிட்ஜ் இருக்கும், ஓகேவா, டிஃபால்ட்டாக. லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீசராக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அந்த ரேக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக வந்து கொடுத்துருக்காங்க, நமக்கு வேணுன்றதை அப்படியே வச்சுக்கலாம். இப்போ சீசனல் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குளிர் காலத்துலலாம் ஃப்ரிட்ஜே நம்ம வந்து எப்பயாச்சும் வந்து யூஸ் பண்ணுவோம். அதுலேயும் இந்த ஃப்ரீசரை யூஸ் பண்ணுவோமான்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் தான். அப்போ என்ன பண்ணலாம்னா, இந்த ஃப்ரீசரை கம்ப்ளீட்லி ஆஃப் பண்ணிட்டு ஒன்லி இந்த ஃப்ரிட்ஜை மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரீசர் ஆஃப் பண்றதுனால இந்த மூலம் நம்ம 43% வரைக்கும் எலக்ட்ரிசிட்டியை சேவ் பண்ண முடியும். எக்ஸ்ட்ரா ஃப்ரிட்ஜ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு. இதுதான் எங்க வீட்டில் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். ஏன்னா நாங்கள் நார்மலாகவே வந்து ஃப்ரீசர் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம். அந்த மாதிரி டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரைட் சைட்லையுமே ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ணிக்கலாம், லெஃப்ட் சைட்லையுமே வந்து ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ணிக்கலாம். கம்ப்ளீட்லி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் திங்ஸை வைக்கிறதுக்கு, மாவாக இருக்கட்டும், பருப்பாக இருக்கட்டும், காய்கறிகளாக இருக்கட்டும், ஃப்ரூட்ஸாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே ரெண்டு சைட்லையுமே வச்சு நிரப்பிக்கலாம் அண்ட் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பர்டிகுலர் மோடில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 32% வரைக்கும் எலக்ட்ரிசிட்டியை சேவ் பண்ண முடியும். இந்த வெக்கேஷன் மோடில் திங்ஸே நார்மலாக வந்து வைக்க மாட்டோம். பட் ஃப்ரோசன் திங்ஸ் மட்டும் ஒரு சிலது வந்து ஃப்ரீசர்ல இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் நீங்க என்ன பண்ணலாம், ஃப்ரிட்ஜை வந்து ஆஃப் பண்ணிட்டு இந்த ஃப்ரீசர்ல மட்டும் திங்ஸை வந்து வச்சுக்கலாம். இந்த பர்டிகுலர் மோட்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 14% வரைக்கும் எலக்ட்ரிசிட்டியை சேவ் பண்ண முடியும்னு சொல்றாங்க. அடுத்தது இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் தனியாக இருக்கிறோம், எல்லாம் ஊருக்கு போயிருக்காங்க அப்படின்னும் போது நம்ம நார்மலாகவே வந்து வீட்டில் எதுவும் செய்ய மாட்டோம். அப்போ எதுவுமே ஃப்ரிட்ஜில் இருக்காதுன்ற பட்சத்தில் என்ன பண்ணலாம், ஃப்ரிட்ஜா யூஸ் பண்ணிட்டு இருந்த அந்த கம்பார்ட்மெண்ட் ஆஃப் பண்ணி வச்சுட்டு இந்த சைடில் நம்ம ஃப்ரீசருக்காக வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த சைடை வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி நம்ம ஃப்ரிட்ஜா மாற்றி வச்சுக்கலாம். ஸோ இது சரி சின்ன கம்பார்ட்மெண்ட் அப்படின்றதுனால கொஞ்சம் கொஞ்சம் பொருளை மட்டும் நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த மோட்ல தான் நம்ம 53% வரைக்கும் எலக்ட்ரிசிட்டியை சேவ் பண்ண முடியும்னு சொல்றாங்க. அடுத்ததாக ஐஸ் வாட்டர் டிஸ்பென்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்றாங்க. இதற்கு எந்த ஒரு பிளம்பிங்கும் தேவை கிடையாதுன்றது போல மென்ஷன் பண்ணிருக்காங்க. இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்றேன். ஸோ இந்த ஃப்ரிட்ஜில் ரைட் சைடு ஓப்பன் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு டப்பா இருக்கு, டிரான்ஸ்பரண்டான ஒரு பாக்ஸ் தான். ஸோ இதில் நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணீரை வந்து ஃபர்ஸ்ட் பிடிச்சு வச்சுக்கணும், ஓகேங்களா? ஸோ பிடிச்சு உள்ள இந்த வச்சு அழகா இன்சர்ட் பண்ணிட்டீங்கன்னா இதுல இருந்து ஒரு டியூப் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணி இப்போ நமக்கு வந்து ஃப்ரீசர் சைடில் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உள்பக்கமா இந்த மேல் சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான ஐஸை வந்து அது உருவாக்கிடும், சரிங்களா? கீழே வந்து அழகா வந்து ஸ்டோர் ரூம் ஆயிடும். இது ஃபுல்லா உள்ள டோரோட ஃப்ரண்ட் சைட்லயே பாத்தீங்கன்னா நமக்கு 3 ஆப்ஷன் இருக்கு. நமக்கு ஐஸ் வாட்டர் வேணும் அப்படின்னா ஜஸ்ட் இந்த இடத்துல வச்சு நீங்க பிரஸ் பண்ணீங்கன்னா போதும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வச்சுட்டு ஐஸ் வாட்டர் உங்களுக்கு கிடைச்சிடும். எப்போ வேணும்னாலும் நீங்க ஈஸியா எடுத்துக்கலாம், டோர் ஓபன் பண்ணாமலே. செகண்ட் ஆப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐஸ் கியூப்ஸ் வேணும்னா நீங்க செகண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு அதை வச்சீங்கன்னா நல்ல ஐஸ் கியூப்ஸ் வந்து கிடைச்சிடுது. இப்போ மூணாவதா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிரஷ்டு ஐஸ் வேணும் அப்படின்னா நீங்க இந்த தேர்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டு அழகா கிரஷ்டு ஐஸே வந்து எடுத்துக்க முடியும். ட்வின் கூலிங் பிளஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டெக்னாலஜி இதில் யூஸ் பண்றாங்க. மற்ற பிராண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கூலிங் காயில் அண்ட் ஒரு ஃபேன் தான் இருக்குன்றது போல சொல்லியிருக்காங்க. பட் இந்த சாம்சங் எஸ்பிஎஸ்ல 2 இண்டிவிஜுவல் கூலிங் காயில்ஸும் 2 ஃபேன்ஸும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீசர்ல அண்ட் ஃப்ரிட்ஜில் தனித்தனியாக இருக்குன்னு சொல்றாங்க. அதனால தான் இதிலிருந்து அதுலையும் அதிலிருந்து இதுலையுமே அந்த ஆர்டர் அந்த ஸ்மெல் வந்து மாறி மாறி போகாது. ஸோ உங்களுடைய ஃபுட்டும் வந்து இன்னும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் நீண்ட நாட்கள் அப்படின்றது போல சொல்றாங்க. இந்த ட்வின் கூலிங் டெக்னாலஜி சாம்சங் எஸ்பிஎஸ்ல மட்டும் தான் இருக்குன்றது போல வந்து சொல்றாங்க. பிளஸ் இதுல வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிசைஸ் கூலிங்கான ஆப்ஷனும் வந்து இருக்கு. டெம்பரேச்சர் ஃபிளக்சுவேஷன் உங்களுக்கு பிளஸ் ஆர் மைனஸ் 0.5 டிகிரி செல்சியஸ் வரைக்குமே வந்து மெயின்டைன் ஆகிறதுனால நீங்க வைக்கக்கூடிய ஃப்ரூட்ஸா இருக்கட்டும், வெஜிடபிள்ஸா இருக்கட்டும், இன்னும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா லாங்கா இருக்கும்னு சொல்றாங்க. ஸ்மார்ட் திங்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆப்பை உங்க ஸ்மார்ட் போன்ல இன்ஸ்டால் பண்ணிட்டு நீங்க உங்க ரெஃப்ரிஜரேட்டரை கம்ப்ளீட்லி உங்க ஸ்மார்ட் போன் மூலமாவே கண்ட்ரோல் பண்ண முடியும். ஏஐ எனர்ஜி மோட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆப்ஷனை உங்களால் யூஸ் பண்ண முடியும். அதாவது நீங்க உங்களுடைய ரெஃப்ரிஜரேட்டரை எப்படி எல்லாம் யூஸ் பண்றீங்களோ உங்களுடைய யூசேஜ் பேட்டர்னை பொறுத்து இந்த ஏஐ ஆட்டோமேட்டிக்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய எனர்ஜியை வந்து சேவ் பண்ணும். அதாவது வந்து எனர்ஜியை வந்து அந்த ரெஃப்ரிஜரேட்டர் மூலமா வந்து சேவ் பண்றதுக்கு அது வழிவகுக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இதுலயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எந்த அளவுக்கு எனர்ஜியை சேவ் பண்ணிருக்கீங்க, எந்த அளவுக்கு யூஸ் பண்ணிருக்கீங்க, ஸோ எவ்வளவு காசை சேவ் பண்றீங்க அப்படின்றது போல நிறைய விதமான டீடைல்ஸ் இதை யூஸ் பண்ணும்போது வரும். அடுத்ததா உங்க ரெஃப்ரிஜரேட்டரை நீங்க இந்த ஆப் மூலமாவே வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும், ஒரு ரிமோட் கண்ட்ரோல் போல. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா
உங்களுடைய ஃப்ரிட்ஜுடைய டெம்பரேச்சர் எவ்வளோ வைக்கணும் அப்படின்றது நீங்கள் இங்கே வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா பவர் கூல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் இருக்கு. ஸோ சப்போஸ் நீங்கள் எங்கேயும் வெளியில் போயிட்டு வரீங்க, வந்த உடனே டக்குன்னு கூல் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா இதை வந்து எனேபிள் பண்ணலாம். அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீசருக்கான அந்த டெம்பரேச்சர் எவ்வளோ வைக்கணும் அப்படின்றதும் இங்கே இருக்கு. நீங்கள் எப்போ வேணுமோ உங்கள் கன்வீனியன்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆஃபீஸில் இருக்கேன், ஃப்ரிட்ஜ் வந்து வீட்டில் இருக்கு, அது வைஃபைல கனெக்ட் ஆயிருக்கு, என்கிட்ட ஃபோன் இருக்கு, இதுவும் வைஃபைல கனெக்ட் ஆயிருக்கு. நான் இங்கேயே வந்து செட் பண்ணிக்கலாம், மாற்றிக்கலாம். நீங்கள் வெளியில் எங்கேயாச்சும் போயிட்டு வரீங்கன்னா நீங்கள் வர்ற சமயத்தில் சில்லுனா போதும் அப்படின்ற பட்சத்தில் கம்மியாக வச்சுட்டு நீங்கள் வரும்போது கொஞ்சம் வேகமாக வைக்கிற மாதிரி ஃப்ரீசர்லாம் கூட கொஞ்சம் எனேபிள் பண்ணி வச்சுக்கலாம். சப்போஸ் ஐஸ்கிரீம்லாம் வச்சு எடுத்துட்டு வரீங்க அப்படின்ற பட்சத்தில். ஸோ இந்த மாதிரி ஒரு சில கன்வீனியன்ஸ் இருக்கு. இதுலேயே பவர் ஃப்ரீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆப்ஷனும் இருக்கு. டக்குன்னு வரீங்க ஐஸ் கியூப்ஸ் வேணும், இல்லை டக்குன்னு வரீங்க ஐஸ்கிரீம் வந்து டக்குன்னு இதாகணும் அப்படின்னா நீங்கள் இந்த ஆப்ஷன் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ஐஸ் மேக்கர் வேணுமா வேணாமா அப்படின்ற மாதிரியான ஆப்ஷன்ஸும் இதில் இருக்கு. அடுத்ததா புஷ் நோட்டிஃபிகேஷன். ஸோ உங்களுடைய ஃப்ரிட்ஜ் வந்து டோர் வந்து நம்ம சரியா அப்பப்போ வந்து சாத்தாம மிஸ் பண்ணிடுவோம், இல்லை சாத்திடுச்சுன்னு நினைச்சிருப்போம், விட்டுருப்போம். அந்த மாதிரி இருந்தாலுமே டோர் வந்து ஓப்பன்ல இருக்குன்னு சொல்லி உங்க ஃபோன்லேயும் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துடும், ஃப்ரிட்ஜ்லேயும் வந்து சத்தம் வரும். நம்ம வெளியில இருந்தாலுமே இதில் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துடும். சரிங்களா? ஒருவேளை டெம்பரேச்சர் வந்து அப்நார்மலா இருக்குனாலுமே அந்த நோட்டிஃபிகேஷன் வரும். இதில் இன்னும் ஒரு சில எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸும் இருக்கு, இன்க்ளூடிங் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் டயக்னோசிஸ் ஃபீச்சரும் இருக்கு. டிஜிட்டல் இன்வெர்ட்டர் டெக்னாலஜி வந்து யூஸ் பண்றாங்க. அண்ட் எனர்ஜி சேவிங் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 3 ஸ்டார் 5 ஸ்டார் ஆப்ஷன் அவைலபிள் இருக்கு. 20 வருஷத்துக்கான கம்ப்ரஸர் வாரண்டியுமே இதில் கொடுக்குறாங்க. இந்த ரெஃப்ரிஜரேட்டர் விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1,02,000 ரூபாயில இருந்து 1,18,000 ரூபாய் வரைக்கும் இருக்குங்க. அண்ட் இந்த மாடலுடைய விலையை பார்த்தீங்கன்னா 1,15,000 ரூபாய். இந்த டெக்னாலஜிக்கெல்லாம் சேர்த்து இந்த விலை எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இஎம்ஐலே வந்து பார்த்தீங்கன்னா 3,990 ரூபாய் அப்படின்றது போலயும் வந்து சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே, இதெல்லாம் விட்டுட்டு இந்த டெக்னாலஜி நான் இப்போ சொன்னேன் இல்லைங்களா? ஸோ இந்த டெக்னாலஜியில் உங்களுக்கு பிடிச்ச டெக்னாலஜி, என் வீட்லையும் ஃப்ரிட்ஜ் இருக்கு, இந்த டெக்னாலஜி இருந்தால் நல்லா இருக்கும்பா, அடுத்ததாக வரக்கூடிய நான் வாங்குற பட்ஜெட்ல இந்த டெக்னாலஜி இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா அது எந்த டெக்னாலஜின்னு சொல்லுங்க. கமெண்ட் செக்ஷனில் நானும் தெரிஞ்சுக்க ஆவலா இருக்கேன்.